ரைட் சைடில் இது இருக்கும் கையா கண்டது தூக்கிங்களா ஒவ்வொன்றும் செட் பண்ண முடியும் கவர் ஓப்பன் பண்ணி ஒரு செட் பண்ணு டம்மி கிட்ட வச்சுக்கோமா மட்டும் கட் பண்ணிக்கலாம் டம்மி ஃபஸ்ட் போட்டுரும் சரி ஹலோ சார் சார் மறுபடியும் ஆர்டர் பண்ணிக்கலாம் சார் இதில் 22 சரி ஓகே சார் எடுக்கிறது அவங்க எடுக்கிறது அப்புறம் என்ன தேவை திருப்பி கேட்டேன் ஆமாம் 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 சரி சரி கரண்ட் போயிடுச்சு நான் சொல்ல சொல்லிடுறேன் சரி சரி ஓகே சார் இமெயில் வெளியாக கம்பல்சரி இருக்கும் அதான் ஆன்லைன்லேயே அவன் சொல்கிறேன் 500 பில்லு வரதுனால ரொம்ப நல்ல பண்ணுறேன் அது ஐயா வந்து டேரக்ட் பண்ணணும் நீங்கள் நம்ம சிஸ்டத்தில் பில் ஐடி வந்து உங்கள் பில் எல்லாமே அறிவிச்சுருவாங்க எந்த பில் ஐடி அது கடைசி நல்லா நிறைவேற்றணும் ரொம்ப வேலை தான் ஓகே கண்டிப்பாக சரிங்களா அப்படிங்களா சரி நீங்கள் இல்லைங்களா சரி ஓகே நான் கரண்ட் போயிடுச்சு முன்னாடி பிரிண்ட் எடுக்கிறது கரண்ட் இல்லை ரொம்ப நேரம் கம்மியாக மேலே கரண்ட் போய் அதெல்லாம் கட்டு நீங்கள் காலையில் வந்து இதெல்லாம் சார் எதுவுமே நான் பண்ணிக்கிறாரு நான் பண்ணிக்கோங்க நான் கவனிக்க எப்பவுமே சொல்லு
இதுதான் ப்ராப்ளம். ஆர்டர் இந்த மாதிரி இவங்க தெரியும் பதவிட்டீங்களா அப்படியே நிற்க வரட்டும் வெளியே நிற்கும் ஓகே மற்ற சாப்பிடுறது tali tali siap guru tidur internet இருக்காங்க மொத்தமா 11500 ரூபாய் இது காரணம் இது பேக் 140 ரூபாய் அது பேசற மாதிரி இருக்கு 140 ரூபாய் 11 4 492 கோடி ரூபாய் ஐயோ ஓகே எல்லாம் அது இவரு டிஸ்கவுண்ட் கேட்டா சொல்லுவாங்க ரோலிங் சார் ஆக்ஷன் எக்ஸன் பண்ணி படப்படன்னு வேலை நடக்கும் தேவையான அளவு மெத்தடி கட் பண்ணவும் அம்மா கூட கட் பண்ணுற பாஸ் கவரில் தான் கேட்டாங்க இதோ சடை பண்ணுங்க கை வேறு வேலை இது கவர் அந்த சரி கேட்கணுமா ஒன்றுக்கு 2 வச்சுருந்தா அது கணக்கு ஆறு சரி அதை மட்டும் இது பண்ணிக்கலாம் திருப்பி தப்பா வரும் போயிருப்போம் அதெல்லாம் போகும் சரி போதும் நம்ம வேறு ஏதாவது கட் கேமரா ரோலிங் சார் ஆக்ஷன் அதுக்காக ஓகே படிக்கலாம் சென்று பார்த்து போய் வீடியோ களி ஒதுக்கி வாங்கல் தான் நமக்கு இருக்குன்னு அதெல்லாம் தெரியாது ஃபஸ்ட் லைட் அதை ஃபஸ்ட்டு வச்சு
திருப்பி வச்சு ஏற்றணும் ப்ராப்பராக. இப்படி ஸ்டார் ஸ்க்ரூ இதில் ஏறாதா? வீடியோக்கு அப்படி தான் காட்டணும். உனக்கு என்ன ஐடியா?